वेलकम स्टूडेंट्स नम्बर इनके पाकपोन अकउंटी तर्ड चैप्टर अकउंट्स ऑफ पार्टनरशिप फॉर फंडामेंटल चैप्टर पाकपो चैप्टरों इंट्रो वो ना इोकपे दें इत वीडियो पाती इलेशन कवर पड़ी और वीडियो वन हवर वीडियो ना अल्लोड पड़िड़े इतना पाटीन चैप्टर वन चैप्टर टू अभी रेमे वह पाती इलेशन अंड इंट्रो कोर्ड चैप्टर सो एक्सरसाइज वीडियोस अब ऑनलाइन क्लास जॉइन पड़नों ऑनलाइन क्लास पता फुल डिटेल्स वेणूंगा लास्ट फोटो अंत फोटो वो नंबर को वाट्सअप अब फोन कॉल पड़ी डाउट्स केटकल यूनिट थ्री वोना वह अकाउंट्स ऑफ पार्टनरशिप सो पार्टनरशिप पी पड़ी एप पड़ी कामर्स पड़ी पार्टनरशिपना पार्टनरना यार एव्लो पार्टनर्सो एव्लो पार्टनर्स मिनिमम मैक्सिमम क्राइटेरिया एना फ्यूचर्स अड्वांटेजस् पड़ी सो एना बिजनसा अकाउंट्स अभी सर अलपड़ा सो पार्टनरशिप अभी मुख्य पंगा सो पार्टनरशिप एपड़ी अकाउंट्स मेंटेन पड़ुवांगा अभी पी पाकपो सर नहीं कल सर पार्टनर एपी अकाउंट्स मेन्टेन पड़ा नालुपा नालुपो अकाउंट्स मेन्टेन पड़ा दिडी और दिडीवर दिडी और इंदी अभी बुक अडमिशन आफ पार्टनर रिटेर आफ पार्टनर डेत् आफ पार्टनर सोल्ड अलग और लेसन को सो फंडमेंटल नम्बर पड़चिका सुलभम नमुक सर सो इतने अंडरस्टा पड़ी के पड़ो की टर्म्स टू नो अभी पांग पार्टनर पार्टनर यार और बिजन स्टार्ट पड़ी रे मूणु सा स्टार्ट पड़ी बिजन पड़ेवन पार्टनर अभी ओनर पार्टनरशिप फर्म स्टार्ट पड़ी बिजन रन पड़िटर सुलो फर्म अब पार्टनरशिप डीड पार्टनरशिप डीड मीन अग्रीमेंट इन द नेम ऑफ द फर्म अड्रेस ऑफ द फर्म अड्रेस ऑफ द पार्टनर्स एव्लोव इंट्रस्ट ड्राइंग एव्लो इंट्रस्ट कैपिटल प्रॉफिट एपी पिछड़क पड़ा एंट्री पड़े सुन पार्टनरशिप डीड अब सर और सब पड़वा पार्टनरशिप डीड इलामे ओरल वह पड़वा और सबके डीड पटर आना वो डीडा वो फ्यूचर एंत प्राब्लम नम्बर रेक्टिफाई पड़ा दें फिक्स्ड कैपिटल फिक्स्ड कैपिटल मीन वो फर्स्ट दौवे इन्वेस्ट पड़े फॉर एग्जांपल बिजनेस स्टार्ट पड़े आलुक टेन तौसंड इन्वेस्ट पड़ा रे पार्टनर रेपर टेन तौसंड इन्वेस्ट पड़ीटा देन इन्वेस्टमेंट अड़े पड़ेटा अभी वो फिक्स्ड कैपिटल इफ इन केस फ्लक्चुएटिंग कैपिटल अब इन तौसंड पड़ी दें वन मंतो कलचो टू मंतो कलचो तुरंत टेन तौसंड इष्टपे एव्लोन पड़ी इन्वेस्ट पड़ी अब फ्लक्चुएटिंग फ्लक्चुएटिंग मीन चेंजस् चेंज आगे फिक्स्ड मीन निलया सर दें इंट्रस्ट कैपिटल इंट्रस्ट ऑन कैपिटल नम्बर इन्वेस्ट पड़ कैपिटल के इंट्रस्ट सो अंद कॉन्सेप्ट नम्बर पाकपो इंट्रस्ट ऑन ड्राइंग्स इंट्रस्ट देन प्रॉफिट एंड लॉस अप्रोप्रिएशन अकाउंट प्रॉफिट एंड लॉस अप्रोप्रिएशन अकाउंट अभी पार्टनरशिप फर्म प्रॉफिट एंड लॉस अकाउंट अब इंट्रस्ट ऑन कैपिटल इंट्रस्ट ऑन ड्राइंग ड्राइंग मीति एव्लो अच्छी कुत्क्रा वो नम पार्टनरशिप फर्म प्रॉफिट एंड लॉस अप्रोप्रिएशन प्रिपेयर पड़ोम की टर्म्स टू नव नहीं पड़ी एलिए मुड़ी कंटेंट उन्होंने मिस् पड़ा कंपा यूस्फुल சரிங்களா தென் ஸ்டூடண்ட் ஆக்டிவிட்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க ஓகே நெக்ஸ்ட்டு பார்த்தா மீனிங் டெஃபினிஷன் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க மீனிங் வந்துட்டு உங்களுக்கு நான் உணவுப்பட்டு உங்களுக்கு படித்து காட்டுறேன் அக்கார்டிங் டு செக்ஷன் 4 ஆஃப் இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் 1932 பார்ட்னர்ஷிப் இஸ் டிஃபைன் ஆஸ் த ரிலேஷன் பிட்வீன் பர்சன் ஹூ ஹவ் அக்ரீட் டு ஷேர் த ப்ராஃபிட் ஆஃப் த பிஸ்னஸ் கேரிட் ஆன் பை ஆல் ஆர் எனி ஆஃப் தெம் ஆக்டிங் ஃபார் ஆல் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு மூணு ரெண்டுலேருந்து மூணு பேர் ஜாயின் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணாங்க அப்படின்னா அது பேர் என்னது பார்ட்னர்ஷிப் ஸோ அந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ப்ராஃபிட் எப்படி பிரிச்சுக்கலாம் எல்லாமே அந்த பார்ட்னர்ஷிப் டீலில் நான் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்துட்டு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மினிமம் எவ்வளோ அப்படின்னா வந்துட்டு டூ ஆர் மோர் பர்சன்ஸ் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா லிமிட்டட் வந்து 50 பேர் ஜாயின் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க தென் வந்துட்டு த அக்ரிமெண்ட் மேபி ஓரலாக ரிட்டன் ஆர் இம்ப்ளைட் ஓகேங்களா ஓரலாகவும் இருக்கலாம் ரிட்டனாகவும் இருக்கலாம் இம்ப்ளைடாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்கிறாங்க ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஃப்யூச்சர்ஸில் நமக்கு இருக்குது சரிங்களா
தென் டூ யூ நோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ பார்ட்னர்ஷிப் பீட்ல என்னென்ன இருக்கும் நான் சொன்ன பாருங்க, நேம் ஆஃப் த ஃபர்ம், டேட் ஆஃப் கமான்ஸ்மெண்ட் அண்ட் டியூரேஷன் ஆஃப் பிஸ்னஸ். டியூரேஷன் ஆஃப் பிஸ்னஸ் மீன்ஸ் ஒரு ஃபர்ம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன் கார்டு என்ன பண்ணிடுவாங்க, அவங்க டிசொல்யூஷன் பண்ணிடுவாங்க. டிசொல்யூஷன் மீன்ஸ் அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எதுக்காக க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நீட்டு முடிஞ்சிருக்காங்க, அந்த தேவை அங்கே முடிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை முடிச்சிருவாங்க. ஸோ டியூரேஷன், இப்போ நான் எனக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா 3 மாதத்தில் என்னுடைய ஒர்க்கை முடிச்சு நான் அந்த ஃபர்மை நான் டிசொல்யூஷன் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. தென் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங், இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் சொல்லிட்டு எல்லாமே நம்ம என்ட்ரி பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவாக படிச்சுட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? தென் இப்போ பார்ட்னர்ஷிப் டீட் மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவங்க எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்னா சொல்லியிருப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் 5%, இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங் 2%னு சொல்லியிருப்பாங்க. அப்படி மெயின்டைன் பண்ணாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த 5 ஸ்டெப்பை கண்டிப்பாக அவங்க பண்ணி ஆகணும். அவங்களுக்கு வந்து ரெமுனரேஷன் எதுவுமே இல்லை, நோ ரெமுனரேஷன், நோ சேலரி இஸ் அலோட் டு எனி பார்ட்னர். இது வந்து செக்ஷன் 13A சப்டிவிஷனில் சொல்லியிருக்காங்க. தென் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அவங்க வந்துட்டு டெஃபினட்டாக அவங்க ஈக்குவலாக தான் புரிச்சுக்கணும். இது வந்து செக்ஷன் 13B சப்டிவிஷனில் சொல்லியிருக்காங்க. தென் இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் அவங்களுக்கு கிடையாது, நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் அலோட் ஆன் கேபிட்டல். இது செக்ஷன் 13 சப்டிவிஷன் சியில் சொல்லியிருக்காங்க. தென் இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன், இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் பார்த்தீங்கன்னா 6% பெற ஆனம். ஸோ இது வந்துட்டு செக்ஷன் 13D சப்டிவிஷனில் சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங், நோ இன்ட்ரெஸ்ட் இஸ் சார்ஜ் ஆன் ட்ராயிங் ஆஃப் த பார்ட்னர். இதுவும் செக்ஷன் 13 சொல்லியிருக்காங்க. ஸோ ஆப்சன்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் டீனா இந்த 5 ஸ்டெப்பு டெஃபினட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ ரெமுனரேஷன் டு பார்ட்னர் இல்லை, ப்ராஃபிட் வந்து ஈக்குவலாக தான் பிரிச்சுக்கணும், இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ஆன் லோன் 6% கொடுக்கணும். ஸோ இந்த செக்ஷன் 13 சப்டிவிஷன் ஏ, செக்ஷன் 13 சப்டிவிஷன் பி அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. 1 மார்க் கொஞ்சம் இன்டீரியராக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி கேட்கலாம், சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஷன் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஆப்சன்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் டீனா இந்த 5 மறந்துடாதே, கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு கேட்பாங்க. தென் கண்டெக்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப் டீடும் படிச்சுக்கோங்க, மீனிங் அண்ட் ஃபியூச்சர்ஸையும் படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் ஃபுல் அண்ட் ஃபுல். எப்படி வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட் ஆன் கேபிட்டல் பிரிச்சுக்க போகிறாங்க, இன்ட்ரெஸ்ட் ஆன் ட்ராயிங் பிரிச்சுக்க போகிறாங்க, தென் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்ராப்ரியேஷன் எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஆன்லைன் கோர்ஸ் பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இப்போ வியூ ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவர் வாட்ஸ்அப் பண்ணலாம். கம்மிங் ஜூலை 11 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நியூஸஸ் சொல்லுங்கள், அவங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் வாங்கட்டும். தேங்க்யூ. மேலே வியூ ஆகிட்டு இருக்க வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு Chapter 1, Chapter 2 இலஸ்ட்ரேஷன் சம்ஸ் எல்லாமே ஒரே வீடியோவில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.